ஓம் சரவணபவ. கந்த சஷ்டி கவசம் நம்ம தேவராய சுவாமிகள் இயற்றியது. முருகப்பெருமானோட அருளால இந்த கவசத்தை இயற்றினார். அதனோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 4வது பகுதி. 140வது வரியிலிருந்து 190வது வரி வரைக்கும் பார்க்க போறோம். இதற்கு முன்னாடி போட்ட 3 பகுதிகளோட லிங்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேங்க. பார்க்காதவங்க அதையும் பாருங்க. கந்தசஷ்டி கவசம் கவசம் போன்றது. நமக்கு எந்த ஒரு கஷ்டமும், அது நோயா இருக்கட்டும், எதிரிகளா இருக்கட்டும், நம்மளோட எண்ணங்களா இருக்கட்டும், அது எல்லாத்துக்கிட்ட இருந்தும் நம்மளை காக்கக்கூடிய கவசம். அத பொருளோட பார்க்கும்போது, கேட்கும்போது, படிக்கும்போது அதனோட பலன் இன்னும் பல மடங்கு அதிகமாகும். வாங்க பாடல் வரிகளையும் பொருளையும் இப்ப பார்க்கலாம். பாடல். பற்று பற்று பகலவன் தனலரி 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 தனலதுவாக. பொருள். பற்றிடுவாய் பற்றிடுவாய். சூரியனிடம் உள்ள தழலின் அந்த அக்னியின் ரூபம் ஆகும்படி கொழுந்துவிட்டு எரிப்பாய், கொழுந்துவிட்டு எரிப்பாய், கொழுந்துவிட்டு எரிப்பாய். பாடல். விடுவிடு வேலை வெகுண்டது ஓட, புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட, தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடிதுயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க. பொருள். என்னை தாக்க வந்த புலியும் அஞ்சி ஓடவும், பெரிய நரியும் சிறு நரியும் நாய்களும் எலிகளும் கரடியும் இனிமேல் பயத்தால் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து ஓடவும், தேள்களும் பாம்பும் பூரான்களும் கடித்த இடத்தில் தங்கிய விஷங்களும் நச்சு பற்கள் கடித்து தலைவரை ஏறிய விஷங்களும் எளிதாக சீக்கிரத்தில் இறங்கிவிடவும் வேலாயுதத்தை ஏவி விடுவாயாக. பாடல். ஒளிப்புஞ்சுழுக்கும் ஒரு தலை நோயும் வாதஞ்சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயங்குன்பம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி பிருதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்கு தரணை பருவரை யாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டாள் நில்லாதோட நீ என கருள்வாய், ஈரேழ் உலகமும் எனக்குறவாக, ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா, மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும். பொருள். உரு மறைவும், அதாவது உருன்னா மனதில் ஏற்படக்கூடிய ஒரு வித நடுக்கம், அது மறைவும், நரம்பு சுளுக்குதலும், ஒரு பக்க தலைவலியும், வாயு சம்பந்தமான வியாதியும், குளிர் நோயும், இழுப்பு நோயும், பித்த நோயும், சூளை நோயும். சூளை நோய் என்றால் இரைப்பையும் சிறுகுடலும் சேர்ந்த செரிமான பகுதி உட்புறத்தின் அப்புறம் மேற்பகுதியில் ஏற்படும் புண் அல்லது காயம் குடற்புண் எனப்படுகிறது. பொதுவாக வயிற்று புண்ணதான் சூளை நோய் என்று அழைக்கப்படுகிறது. சயம்
என்றால் சயரோகம், அதாவது காச நோய். இந்த காச நோய் தொற்று நோய்களிலேயே மிக கொடிய தொற்று நோயாகும். குண்ம நோயும், குண்ம நோய் என்றால் வயிறு சம்பந்தப்பட்ட நோய். சோர்வை உண்டாக்கும் சிரங்கு ரோகமும், கை கால் குடைச்சலும், சிலந்தி கட்டியும், குடலில் உண்டாகும் சிலந்தி கட்டியும், விழாப்புறங்களில் தோன்றும் பிளவையும், பரவுகின்ற தொடைவாழை என்று சொல்லப்படும் கட்டியும், கடுவனும் படுவன் என்னும் சிலந்தியும், கைகால் சிலந்தியும், பல் குத்து வலியும், பல் அரணையும், பருக்கட்டிகளும், அரையாப்பு கட்டியும். அரையாப்பு அப்படின்னா இரண்டு தொடைகளும் உராய்வு ஏற்படுறனால, இரண்டு ஒன்றுக்கொன்று உரசும் போது அதனால ஏற்படும் கட்டிகளும் புண்ணும். மேற்கூறிய எல்லா வியாதிகளும் என்னை கண்டவுடன் என்னிடத்தில் தங்கி இருக்காமல் நீங்கி ஒழிய, ஓ முருகக் கடவுளே, நீங்கள் அடியேனாகிய எனக்கு கருணை புரிவீராக. 14 லோகங்களும் அடியேனாகிய என்னுடன் நட்புடன் இருக்க, ஆண்களும் பெண்களும் எல்லோரும் பூமியை ஆள்கின்ற மன்னர்களும் என் பொருட்டு சந்தோஷம் அடைந்து என்னுடன் தோழமை கொண்டிருக்கவும், முருகக் கடவுளே, நீங்கள் அடியேனாகிய எனக்கு கருணை செய்வீராக. பாடல். உன்னை துதிக்க உன் திருநாமம் சரஹண பவனி, சைலொளி பவனி, திரிபுர பவனி, திகழொளி பவனி, பரிபுர பவனி, பவமொழி பவனி, அரிதிருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். பொருள். சரவண பொய்கையில் உதித்தவனே, மலைகளில் வீற்றிருக்கும் ஒளிமயமான கடவுளே, திரிபுரத்தை அழித்த சிவபெருமானை ஒத்தவனே, மின்னுகின்ற ஒளியினை உடைய கடவுளே. திரிபுரம் என்பவன் ஒரு அசுரன். அவனை அழித்த சிவபெருமானை ஒத்தவனே என்பதுதான் திரிபுர பவனே என்பதற்கான பொருள். பாதச் சிலம்பை அணிந்த மேன்மை உடையவனே, பிறவி பெருந்துயரை தடுக்கின்ற சக்தியை உடையவனே, திருமாலுக்கும் மகாலட்சுமிக்கும் மருமகனே, உன்னையும் உன்னுடைய அழகிய திருநாமத்தையும் துதி செய்த தேவர்களின் தேவலோகத்தை ரட்சித்து அமரர்களுடைய கடுமையான சிறைவாசத்தை நீக்கி அவர்களை அச்சிறையிலிருந்து விடுதலை செய்தவனே. பாடல். கந்தா குகனே கதிர்வேலவனே, கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை, இடும்பனை அழித்த இனியவில் முருகா, தணிகா சலனே சங்கரன் புதல்வா. பொருள். கந்த கடவுளே, குகப்பெருமானே, ஒளி பொருந்திய வேல் படையை ஏந்தியவனே, கார்த்திகை முதலிய நட்சத்திர மாதர்கள் வளர்த்த புத்திரனே, கடப்ப மலர் மாலையை தாங்கியவனே, கடம்பனையும் இடும்பனையும் சம்ஹாரம் செய்த இன்பம் தருகின்ற வேலை ஏந்திய முருகப் பெருமானே, திருத்தணிகை மலையில் எழுந்தருளி இருப்பவனே, சிவபெருமானின் செல்வனே.
பாடல். கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா. பொருள். கதிர்காமம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற ஒளி வீசும் வேலை ஏந்திய முருகப்பெருமானே, பழனி என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற பாலனாகிய குமரக் கடவுளே. பாடல். ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின்மா மலையுறும் செங்கல்வராயா. பொருள். திருவாவினன்குடி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கின்ற அழகிய வேலாயுதத்தை ஏந்தியவனே, திருச்செந்தூர் என்னும் திருத்தலத்தில் உள்ள சிறப்புடைய மலையில் எழுந்தருளி இருக்கும் செங்கல்வராயனே. பாடல். சமராபுரிவாள் சண்முகத்தரசி காரார் குழலாள் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட எனைத் தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை. பொருள். சமராபுரி என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற சண்முகன் என்னும் திருநாமத்தைக் கொண்டு என்னை ஆள்பவனே, மேகத்தை ஒத்த கூந்தலை உடைய சரஸ்வதியானவள் ஞானம் சிறக்குமாறு எனது நாவில் வீற்றிருக்க அடியேன் உன் புகழை பாட என்னை தொடர்ந்து வந்து எனக்கு பக்கத்துணையாக நிற்கும் என் தந்தையாகிய முருகக் கடவுளே. பாடல். பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் மற்றது நீங்கி. பொருள். உன் புகழை பாடினேன், மிகுந்த மகிழ்ச்சியோடு என்னை மறந்து ஆனந்த கூத்து ஆடினேன், தொடர்ந்து ஆடிக்கொண்டே இருந்தேன். மாயமும் பற்றும் நிறைந்த செயல்களின் தொடர்ச்சி விலகுமாறு அன்போடு அடியேன் சிவபெருமானின் விபூதியை நெற்றியில் அணிந்து கொண்டு. பாடல். உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரக்ஷி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. பொருள். தங்கள் திருவடியை சரண் புகுந்து தஞ்சம் அடைய உன்னுடைய கருணையானது என் மீது உண்டாகவும் சோறும் பொன்னும் மிக மிக பெருகவும் பிரியத்தோடு அருள் செய்து காப்பீராக. விரும்பிய பொருள்கள் கைவர பெற்று வளமுடன் வாழ்வேனாக. பாடல். வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க. பொருள். மயில் வாகனத்தை உடைய முருகக் கடவுளே, தங்கள் அருள் என்றும் இந்த பூமியில் வாழ்ந்திருப்பதாக. தங்கள் அருள் வாழ்க, தங்கள் அருள் வாழ்க. தங்கள் திருக்கரத்தில் ஏந்தியுள்ள கூர்மையான வேலின் சக்தி இந்த பூலோகத்தில் எல்லாரையும் காத்திட எங்கெங்கும் நிறைந்து வாழ்வதாக. வேலின் சக்தி என்றென்றும் வாழ்வதாக. பாடல். வாழ்க வாழ்க மலைக்குரு வாழ்க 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 மலைக்குரு மகளுடன். பொருள். மலைகளில் விரும்பி வசிக்கின்ற எமது குருவாகிய முருகப்பெருமானுடைய அருள் வாழ்வதாக. மலைநாட்டில் வளர்ந்த வள்ளி அம்மையரோடு பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் உமது அருள் வாழ்வதாக. ஓம் சரவணபவ.